Hi students, this is Alex here. Example 9.51. Find the area of the region bounded by the y-axis and the parabola. Parabola oda 4 basic forms irukku. One vandu y square equal to 4ax. In the parabola pathina, namakku x-axis y-axis irukku illaya. In the x-axis y-axis la namakku vertex vandu origin la irukum and parabola vandu right side open a irukum. Idhuve namakku y square equal to minus 4ax அப்படின இருக்கும்போது இந்த பாரபோலா வந்து நம்ம x axis y axis வரையோ அப்படினா இந்த பாரபோலா வந்து ஓபன் left side இந்த மைனஸ் இருக்கறனால இதுவே x square equal to 4ay இருக்கு x square equal to minus 4ay இருக்கு இப்போ இதோட பாரபோலா பாத்தீங்கன்னா நமக்கு x axis y axisல இது வந்து அப்வர்ட் ஓபனா இருக்கும் So, this is the vertex on the origin. This is the upward open. This is x square equal to minus 4ay. This is the downward open. Now, question is the equation. This is y square x. Y square x is the parabola. X square, sorry, x and y square. That is the x and y square. Now, this is the parabola. This is the parabola. But this y square is negative. So, x is positive. This one side is positive and negative. That's what we will see. That's what we will see. So, this parabola is matched. That y square is negative. We will see this form. This one is positive. But this one is positive. But this one is rejected. This one is rejected. This form is identified. This is the formula. This is the formula. But direct away in the equation in the form of the path only solely in the form of solid. So, if we convert the standard form, convert. So the equation pathina, x is equal to 5 minus 4y minus y square. This is the minus common. First, y square plus 4y. That is minus 5. This is the completing square. Completing square is ப்ராப்ளத்துல நம்ம ஏற்கனவே கிளாஸ் 11 இன்டகிரேஷன்ல பண்ணிருக்கோம் ஓகே சோ அந்த ப்ரோசிஜர் கத்துக்கோங்க அதுக்கு என்ன பண்ணணும் அப்படினா y ஸ்கொயருக்கு பதில் y எழுதணும் இந்த நம்பர்ல பாதி எழுதணும் y எழுத கூடாது ஹோல் ஸ்கொயர் அப்படினு போடணும் இந்த நம்பரை இங்க காப்பி பண்ணணும் -5 இந்த நம்பரோட ஸ்கொயரை இங்க சப்ட்ராக்ட் பண்ணணும் 2 ஸ்கொயர் வந்து 4 அது -4 அப்படினு போடணும் இப்போ x is equal to minus of y plus 2 ஹோல் ஸ்கொயர் -9 The minus sign உள்ள வந்துரும் so x is equal to minus உள்ள வரும்போது இது minus இது plus ஆயிடும் so minus of y plus 2 whole square plus 9 அப்படினு வந்துரும் இந்த டம் வந்து அந்த பக்கம் எடுத்துட்டு போய்ட்டா நமக்கு y plus 2 whole square அப்படினு வந்துரும் x வந்து இந்த பக்கம் வரும்போது minus னு வந்துரும் so 9 minus x இதுல minus sign நம்ம காமன் எடுக்க போறோம் காமன் எடுத்த பிறகு minus of திருப்பி இது x minus 9 வந்துரும் இது பாத்தீங்களா இந்த ஃபார்முலா இது மேட்ச் ஆகுது சோ நமக்கு y ஸ்கொயர் இருக்கு இந்த இடத்துல minus x இருக்கு சோ பட் நம்ம இங்க ஜெனரலா எழுதி இருக்குது வந்து vertex வந்து origin பட் இதுக்கு வந்து vertex வந்து h, k இதோட ஆக்சுவலா vertex ஓட பாத்தீங்கன்னா y minus k whole square equal to minus 4a into x minus h அப்படினு இருக்கும் சோ இதோட vertex அப்படிங்கிறது வந்து இந்த ஃபார்முலால h, k but இங்க நமக்கு h க்கு பதில் 9 இருக்கு k க்கு பதில் -2 இருக்கு ஏனா இங்க ஆல்ரெடி +2 னா நம்ம ஆப்போசிட் சைன் எடுக்கணும் so h is equal to 9 and k is equal to -2 அப்ப நம்மளோட ஈக்குவேஷன் வந்து y plus 2 whole square equal to minus of x minus 9 அப்படின இருக்கு இது வந்து vertex 9, -2 அப்படிங்கறத கண்டுபிடிச்சிருக்கோம் இப்போ இத வந்து நம்ம கிராஃப்ல plot பண்ண போறோம் so x axis y axis எடுத்துக்கணும் இதுல 9, -2 அப்படினா 9 இங்க இருக்கும் -2ன்றது somewhere இங்க கீழ இருக்கும் ஓகே பட் இதுல வந்து பாரபோலா வர போகுது பட் பாரபோலா எப்படி வர போகுதுன்னா left side ஓபனா வர போகுதுன்றதை நம்ம முதல்ல அந்த ஃபார்ம் வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டோம் so இந்த இடத்துல இப்ப vertex இருக்கு ஓகே இது வந்து vertex இந்த பாரபோலா வந்து இப்படி left side ஓபன் ஆகி வரணும் So, in the graph, padi. Apa idu nama left side open aayi varayum bodhu idu vandu inga vertex la aarambichu idha mari varanum okay
அதே மாதிரி இங்க ஆரம்பிச்சு இப்படி வரணும். சோ நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய ரீஜன் வந்து பாதி x ஆக்சிஸ்க்கு மேல இருக்கு. ஆக்சுவலா நம்ம இந்த கிரேல வரதுங்கிறது x ஆக்சிஸ், பாதின்னு கூட சொல்ல முடியாது, இது சிமெட்ரிக்கலாவே இல்லை. இது பாதி, ஐ மீன் சம் பார்ட் வந்து அபோவ் x ஆக்சிஸ் இருக்கு, சம் பார்ட் வந்து பிலோ எக்ஸ் ஆக்சிஸ் இருக்கு, இங்க கொஞ்சம் இருக்கு இங்க கொஞ்சம் இருக்கு. ஸோ இப்போ இது சிமெட்ரிக்கலா இருந்தாலும் நம்ம ஃபர்ஸ்ட் குவாட்ரன்ட்ல கண்டுபிடிச்சு இன்டு டூ அப்படின்னு போட்டுடலாம். ஸோ இது சிமெட்ரிக்கல் கிடையாது. அதனால நம்ம வந்து இப்போ லிமிட்டை வந்து ஒய் ஆக்சிஸ்ல எடுக்க போறோம். ஸோ இது வந்து இந்த கர்வ் வந்து இந்த ஒய் ஆக்சிஸ்ல எங்க மீட் ஆகுது அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா எக்ஸ ஜீரோ அப்படின்னு போடணும். இந்த கர்வ்ல எக்ஸ ஜீரோ அப்படின்னு போட்டோம்னா ஒய்ல எங்க மீட் ஆகுதுன்றது நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம வந்து இந்த ஒரிஜினல் கர்வ்லையும் நம்ம எக்ஸ ஜீரோன்னு போட்டு ஃபேக்டரைஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம், அதர்வைஸ் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணியும் கண்டுபிடிக்கலாம். நான் வந்து ஒரிஜினல் ஈக்குவேஷன்லேயே பண்ணி காட்டுறேன். ஸோ ஒரிஜினல் ஈக்குவேஷன் வந்து நமக்கு x ஈக்குவல் டு ஃபைவ் மைனஸ் ஃபோர் ஒய் மைனஸ் ஒய் ஸ்கொயர் இருக்கு இல்லையா. ஸோ இப்போ எக்ஸ் ஜீரோ அப்படின்னு போட்டோன்னா இது வந்து ஃபைவ் மைனஸ் ஃபோர் ஒய் மைனஸ் ஒய் ஸ்கொயர் இருக்குது, இது எல்லாமே இந்த பக்கம் எடுத்துகிட்டு வரணும். ஸோ ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் ஃபோர் ஒய் மைனஸ் ஃபைவ் ஈக்குவல் டு ஜீரோ, இது ஃபேக்டரைஸ் பண்ணணும். ப்ராடக்ட் மைனஸ் ஃபைவ் சம் ஃபோர் அப்படின்னா இது வந்து ஒய் மைனஸ் மைனஸ் ஒய் சாரி ஒய் ஸ்கொயர் மைனஸ் ஒய் பிளஸ் ஃபைவ் ஒய் மைனஸ் ஃபைவ் ஈக்குவல் டு ஜீரோ. அதாவது ஸ்பிளிட்டிங் த மிடில் டேர்முக்கு ஃபைவ் ஒய் மைனஸ் ஒய் போட்டிருக்கேன், இது நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னா ஃபோர் ஒய் வரும், மல்டிபிள் பண்ணால் மைனஸ் ஃபைவ் வரும். ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு டேர்ம்லேருந்து நம்ம ஒய் காமனாக எடுக்கிறோம், லாஸ்ட் ரெண்டு டேர்ம்லேருந்து ஃபைவ் காமனாக எடுக்கிறோம். இப்போ டோட்டலாக நமக்கு ஃபேக்டர்ஸ் ஒய் மைனஸ் ஒன் இன்ட்டு ஒய் ப்ளஸ் ஃபைவ் அப்படின்னு வந்திருக்கு ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ இதை தனித்தனியாக ஈக்குவல் டு ஜீரோ போடும்போது ஒய் இஸ் ஈக்குவல் டு ஒன் மைனஸ் ஃபைவ் அப்படின்னு வந்திருக்கு. இதுவே நான் இங்கேயும் போட்டிருந்திருக்கலாம். இப்போ இந்த இடத்துல நான் எக்ஸ் ஜீரோ அப்படின்னு போட்டேன்னா எனக்கு ஒய் ப்ளஸ் டூ ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு எக்ஸ் ஜீரோன்னு போட்டால் என்ன ஆகும், மைனஸ் நைன் வரும், வெளியே ஒரு மைனஸுக்கு ப்ளஸ் நைன் ஆகிடும். ஸோ இப்போ நம்ம ஸ்கொயர் ரூட் எடுக்கும்போது ப்ளஸ் ஆர் மைனஸ் த்ரீன்னு வரும். ஸோ ப்ளஸ் த்ரீ தனியாக எடுத்துக்கலாம், ஒய் ப்ளஸ் டூ ஈக்குவல் டு மைனஸ் த்ரீ தனியாக எடுத்துக்கலாம். இப்போ இதுலேருந்து சப்ட்ராக்ட் பண்ணால் இந்த டூ அந்த பக்கம் போச்சுன்னா த்ரீ மைனஸ் டூ ஒன், இது வந்து டூ அந்த பக்கம் போனால் மைனஸ் டூ, மைனஸ் த்ரீ மைனஸ் டூ மைனஸ் ஃபைவ். ஸோ இதே தான் இங்கேயும் வரும். ஸோ நம்ம எதில் வேணாலும் போடலாம். ஓகே, இப்போ ஒன் அண்ட் மைனஸ் ஃபைவ் வந்துருக்கு இல்லையா. ஸோ மைனஸ் ஃபைவ்ன்றது கீழே இருக்கும். ஸோ ஜீரோ கமா மைனஸ் ஃபைவ் அப்படின்றது இங்கே, இது வந்து ஜீரோ கமா ஒன். இப்போ நம்ம இந்த பேரபோலாவை வந்து ஒயில லிமிட் எடுக்க போகிறோம். ஸோ இதோட லிமிட் பார்த்தீங்கன்னா கீழேருந்து எதில் ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் ஃபைவ்ல ஆரம்பிக்குது, அண்ட் மேலே வந்து எது வரைக்கும் முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்ல முடியுது. ஸோ இதுதான் நம்மளோட லிமிட். இதை ஒய்ல லிமிட் இருக்கிறனால நம்ம எக்ஸோட ஈக்குவேஷன் இங்கே எழுதுறோம். எக்ஸ்ன்றதான் கொடுத்துருக்காங்க குவஸ்டின்ல. ஸோ ஒய் இஸ் ஈக்குவல் டு ஃபைவ் மைனஸ் ஃபோர் ஒய் மைனஸ் ஒய் ஸ்கொயர். இப்போ நம்ம இன்டகிரேட் பண்ணும்போது நம்ம லிமிட் எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மைனஸ் ஃபைவ்ல இருந்து இது வரைக்கும் எடுக்கணும், இந்த கர்வை இன்டகிரேட் பண்ணணும். இந்த கர்வ் அப்படின்றது இந்த பேரபோலா, இந்த பேரபோலாவை இன்டகிரேட் பண்ணணும். இப்போ நமக்கு இந்த ஃபுல் ஏரியா கிடைக்கும். ஸோ இதோட ஏரியா வந்து கேபிட்டல் ஏ ஈக்குவல் டு நம்மளோட லிமிட் வந்து மைனஸ் ஃபைவ் டு ஒன் எக்ஸ் டிஒய் தான் ஃபார்முலா. இன்டெகிரல் மைனஸ் ஃபைவ் டு ஒன் எக்ஸுக்கு பதில் ஃபைவ் மைனஸ் ஃபோர் ஒய் மைனஸ் ஒய் ஸ்கொயர் டிஒய் அப்படின்னு போடணும். இது வித் ரெஸ்பெக்ட் டு ஒய் இன்டகிரேட் பண்ணும்போது ஃபைவ் ஒய் மைனஸ் ஃபோர் ஒய் ஸ்கொயர் பை டூ மைனஸ் ஒய் கியூப் பை த்ரீ. இதோட லிமிட் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஃபைவ்ல இருந்து ஒன் வரைக்கும். இப்போ எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அப்பர் லிமிட் ஒன் சப்ஸ்டிட்யூட் பண்ணணும். அப்போ ஃபைவ் மைனஸ் ஃபோர் இன்ட்டு ஒன் ஸ்கொயர் வந்து ஒன் தான் பை டூ மைனஸ் ஒன் பை த்ரீ. அப்பர் லிமிட் ஒன் சப்ஸ்டிட்யூட் பண்ணிட்டேன், இப்போ லோயர் லிமிட் சப்ஸ்டிட்யூட் பண்ணணும். ஸோ ஃபைவ் இன்ட்டு மைனஸ் ஃபைவ் மைனஸ் ஃபோர் பை டூ இன்ட்டு மைனஸ் ஃபைவ் ஹோல் ஸ்கொயர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஆகிடும். இது மைனஸ் ஆஃப் மைனஸ் ஃபைவ் ஹோல் கியூப் பை த்ரீ அப்படின்னு வரும். இப்போ இதோட ஃபர்தர் சிம்பிளிஃபிகேஷன் ஃபைவ் இது மைனஸ் டூ மைனஸ் ஒன் பை த்ரீ, இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மைனஸ் உள்ளே போயிடுச்சு அப்படின்னா ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகிடும். இதை நம்ம கட் பண்ணிட்டால் இங்கே டூ, இது வந்து மைனஸ் ஃபிஃப்டி பட் ப்ளஸ் ஃபிஃப்டி அப்படின்னு வந்துடும், ஏன்னா வெளியே மைனஸ் இருக்கு. இது வந்து மைனஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பை த்ரீ. ஓகே, பட் இங்கே ஆல்ரெடி வெளியே ஒரு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும், பட் இந்த மைனஸோட சேரும்போது மைனஸ் ஆகிடும். இப்போ டோட்டலாக இந்த ரெண்டு டேர்ம் நம்ம முதல்ல ஜாயின் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இது ரெண்டும் சேர்ந்தால் என்ன ஆகும், செவன்டி ஃபைவ். அதுக்கப்புறம் இந்த ஒரு ஃபைவ் இருக்குது, இந்த மைனஸ் டூ இருக்குது, ப்ளஸ் ஃபைவ் மைனஸ் டூ.
அது போக மைனஸ் 126 பை 3. இப்போ டோட்டலாக நமக்கு இது ரெண்டும் சேர்ந்தா 80 மைனஸ் 2. ஸோ 78 மைனஸ் இது டிவைட் பண்ணா 42 ஈக்குவல் டு 36 ஸ்கொயர் யூனிட்ஸ்.